ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம சேனல் ஹாப்பி பேரண்டிங். இன்றைக்கி நம்ம குழந்தைங்களுக்கு சளி காய்ச்சல் இருக்கும்போது கொடுக்கக்கூடிய ஒரு ஃபுட் ஐடியா பற்றி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியும் கூட. இப்போ நான் ஒரு சின்ன குக்கரில் நம்ம ஆல்ரெடி வேக வச்சுருப்போம்ல, அந்த சாதம் கொஞ்சம் எடுத்துக்கிறேன். சளி காய்ச்சல் இருக்கும்போது குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க, அதனால் இந்த மாதிரி சிம்பிளாக செஞ்சு கொடுக்கலாம். அதில் பிஞ்சு உப்பு போட்டுக்கிறேன். அப்புறம் நான் 5 மிளகு, அது லேசாக 1-2 லைட்டாக தட்டி போட்டிருக்கேன். அப்புறம் ஒரு பிஞ்சு சீரகம் போட்டுக்கிறேன். அப்புறம் கொஞ்சமாக நெய். ஏன்னா சளி காய்ச்சல் இருக்கும்போது சாப்பிடாம எல்லா பேபிஸ்க்குமே வெயிட் லாஸ் ஆகும். அதனால் நம்ம இந்த மாதிரி நெய், இந்த மாதிரி கொஞ்சம் வெயிட் கெயின் ஃபுட் ஐட்டம்லாம் கொஞ்சம் சேர்த்துட்டு இருந்தோன்னா வெயிட் குறையாமல் பார்த்துக்கலாம். அப்புறம் தேவையான அளவு தண்ணி விட்டு குக்கரில் ஒரு 5 விசில் வரைக்கும், இது ஒரு கஞ்சி மாதிரி டைப் தான், 5 விசில் வரைக்கும் விட்டு எடுத்துக்கோங்க. அப்புறம் அதுலேருந்து மிளகு மட்டும் நான் தனியாக எடுத்துக்கிறேன். காரம்லாம் சாப்பிட மாட்டாங்க இல்லையா, அதோட கொஞ்சம் காரம் மட்டும் இருக்கும், மிளகோட அந்த ஃப்ளேவர் மட்டும் இறங்கியிருக்கும். அவ்வளோதான், நம்ம சளி காய்ச்சலில் கொடுக்கக்கூடிய ஃபுட் ரெடி. இது ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். சளி இருக்கிற டைமில் குழந்தைங்க சாப்பிட்லேன்னு விட்டுடாமல் இதை மாதிரி செஞ்சு கொடுத்தா கொஞ்சம் நல்லாவே சாப்பிட்டுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், காரம் இல்லாமல் கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.